மச்சான் எவ்வளோயா? பாம்புக்கு என்ன சொல்கிறான் சாமி, நான் போய் கேட்டா நின்று அடிச்சிடுறான்பா. ஒன்றுக்கா சார்? இல்லை 2க்கு அடிக்கிறான் சார். இப்போ மக்கள் வந்துட்டோம் மறுபடியும். ஒரு சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து தெரிவித்தார், நல்லா வீடியோ பண்ணுறீங்க அப்படின்னு. ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைபர். உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆளுங்க இருக்கிறதுனால மழை நல்லா பெய்யுது. நல்ல அருமையான தமிழ் வார்த்தையில் வாழ்த்து சொன்னார். அவருக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா? சந்தோஷப்படுறாரு, விழுந்து விழுந்து சிரிக்கிறார். மழையிலையும் பார்த்து நினைஞ்சிட போறீங்க. மச்சான் சப்ஸ்கிரைபர் வந்து அடிப்பாரா என்ன பண்ணுவாரு தெரியல. அதனால நம்ம இருக்கிற இடத்துல காமிச்சிக்காம. சார் இந்த பாம்பெல்லாம் எப்படி சார்? பாம்பெல்லாம் வருதுங்களா? எந்த போட்டு போடுறான், வேறு யாருன்னா ஃபோன் பண்ணி கிளம்ப போகிறாங்களாப்பா சாமி. யார் பாருங்கடா சார். பாம்பெல்லாம் வருதா இல்லைங்களா சார்? சொல்லுங்கள் சார், கஷ்டத்தெல்லாம் சொல்லுங்கள் சார். பாம்பெல்லாம் நிறைய வருதுல்ல சார். இந்த பாருங்க இப்போ ஆப்போசிட்லாம் வெறும் சார். இப்போ பாம்பு வரும்போது அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு எதுனா அந்த மாதிரிலாம் எதுவும் ஐடியா இல்லை சார். நம்மள போடாமல் இருந்தால் போதும் சார், நாம் எதாவது போடுறதுங்களா? அப்படிங்களா? ஆனால் பாம்பெல்லாம் வருது. உங்களுக்கு குழந்தைங்கள இருக்கா? இருக்குது சார், குழந்தை குட்டிங்களாம் இருக்குது. அதனால் நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க? நம்ம பாதுகாப்பாக நாம் பார்த்துக்கலாம் சார். அப்படிங்களா? சரி சரி சரி. அது உயிரினத்தையும் கொஞ்சம் பார்க்கணும். அப்படிங்களா? சரி. நம்ம மாதிரி 90s கிட்ஸு அப்படி தான், எல்லாரோடைய இதையும் பார்க்கணும். அங்கங்கே பள்ளம் வேறு இருக்குது சார். பாம்பு வேறு அங்கேயே இருக்குது, போமா வருமா சார்? அன்றைக்கி 3 பாம்பு அங்கே வந்தது நீங்கள் பார்த்தீங்களா? பார்த்தோம் சார். அந்த பாம்பு முதல்ல எல்லாம் ஒரு வலை வருதுங்களா சார்? செய்தியாளருக்கு தொண்டை மிகவும் கவுகின்றதால் அவர் விஷத்தை அருந்தி விட்டாரா என்று தெரியவில்லை. முதலே வெள்ளம் வந்து ஏரியில் நிரம்பி உள்ளதால் அனைவரும் உயர்வான அந்த டேங்க் மேலே ஏறி கொண்டு பாதுகாப்பாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. கிராமவாசிகள் அனைவரும் போட்டு, படகு, அப்புறம் கமெண்ட் பண்ண கமெண்ட் வரலையே. கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நியூஸை எல்லாருக்கும் சொல்லுங்கள். பாருங்கள், மழை விடாமல் பேஞ்சிட்ருக்குது. இந்த நேரத்தில் காவா ரோடு எல்லாம் ரம்பிடுச்சு. ஏறி ஏற மதகு உடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. சார் ஒருத்தருக்கு பேசி தொண்டை வரைக்கும் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. இது பாருங்க, தும்பிலாம் வருது. தும்பியா தம்பியா சார் மேலே வந்து உட்காந்துச்சு. என்ன ஒரு அழகு தெரியுதுங்களா சப்ஸ்கிரைபர்? பாருங்க, மறுபடியும் கமெண்ட் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? சார் எங்களுக்கு படிக்க தெரியாது சார். தும்பி சார், பாருங்க சார், தும்பி. மேஜிக் நாங்கள் நியூஸ் வாசிச்சுருக்கோம் மேடம். தும்பி பறந்துச்சு மேடம். சார் சொல்லுங்க சார். மழை பெய்யுது, நான் வரலாம் வாங்க. ஃபோனில் கொஞ்சம் லைவ் போட்டுக்கிறேன் பாரு சார். சதீஷ் ஃபோனில் கொஞ்சம் லைவ் போட்டுக்கிறேன் பாரு. மழை பெய்யுது சார். ஒரு நியூஸ் போயினுக்குது சார். நன்றி கமெண்ட் அடித்ததுக்கு ரொம்ப நன்றி சப்ஸ்கிரைபர். நல்ல கருத்துக்கள் எல்லாம் பதிவிட்டு வரீங்க. டெலீட் பண்ணிட்டீங்க. என்ன சார் நீங்கள்? ஓகே, நன்றி மக்களே. அனைவரும் பாதுகாப்பாக இருங்க.
பெய்யுது பயங்கரமாக. ஓகே ஓகே ஓகே.